ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு அக்ஷு உலகம். இன்றைக்கி உங்கள் லைஃப்க்கு தேவைப்படுற சில டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஜூஸ் போடுறதுக்கு லெமன் கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜூஸில் அப்படியே சீட்ஸ் எல்லாம் வந்துடும். அந்த சீட்ஸ் வராமல் எப்படி ஃபில்டர் பண்ணுறதுன்னு தாங்க உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபில்டர் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் ஃபில்டர் பண்ணுறதுக்கு அந்த ஃபில்டர் இல்லாத டைமில் நீங்கள் இந்த கரண்டியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரண்டியை வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த லெமனோட சீட்ஸ் வந்து அப்படியே நின்றுடும். எல்லாமே பிழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். அந்த சீட்ஸ் கூட அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த லெமன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விழுந்துடும் அது உள்ள. ஸோ இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கும்போது அது வந்து நமக்கு டிஸ்டர்ப் ஆகும், இல்லை பசங்க குடிக்கும்போது உங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும். இதில் வந்து ஃபில்டர் பண்ணும்போது இது எல்லாமே வந்துடும். இது ஒரு ஈஸி மெத்தடு தாங்க, இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபில்டர் பண்ணதில் அந்த சீட்ஸ் வந்து எதுவுமே இருக்காது, உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். இப்போ நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு சோப்பு டப்பாவில் வந்து நம்ம குளிச்சுட்டு சோப்பை அப்படியே வச்சுருக்கும் போது இந்த ஓட்டையிலையும் அந்த தண்ணிங்கெல்லாம் அப்படியே தான் நிறைய போகாமல் நின்று இருக்கும். அப்புறம் சோப்போட பின்னாடியும் அந்த தண்ணி வந்து ஒட்டிகிட்ருக்கும். இதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கிட்டு இந்த சைடும் அப்புறம் இன்னொன்று இந்த பக்கமும் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நீங்கள் இப்போ சோப்பு இது மேலே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சோப்பு அப்படியே இருக்கும், கரையவே கரையாது. அந்த தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி கீழே போயிடும். சோப்பு பின்னாடி உங்களுக்கு அசிங்கமாகவே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து குழந்தைங்களுக்கு தாங்க. குழந்தைங்க வந்து காரம் வந்து விரும்பி அதிகமாக சாப்பிடவே மாட்டாங்க. எது சாப்பிட்டாலும் காரமாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பேபிஸ்க்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கடுகு போட்டதுக்கப்புறம் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காம்பை மட்டும் கிள்ளிட்டு இந்த மாதிரி முழுசாக அப்படியே போட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக பொரியல் செய்கிறதோ இல்லை எது செய்கிறதுனாலும் செஞ்சோம் அப்படின்னா அந்த மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் தான் வருமே தவிர உங்களுக்கு வந்து அந்த காரம் வந்து அதிகமாக வராது. நெக்ஸ்ட்டு டிப்பு, எந்த குழம்பு செஞ்சாலுமே நீங்கள் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து அப்படியே முழுசாக போட்டிங்க அப்படின்னா அந்த குழம்பு வந்து ரொம்ப மணமாகவும் சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸு இந்த கல்யாணத்தில் போகும்போது தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை பசங்க ஏதாவது ஜூஸ் குடிச்சு இந்த மாதிரி வேஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் இனிமேல் தூக்கி போடாமல் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்குகிற திங்ஸ் எல்லாமே, அதாவது இந்த மாதிரி லூஸில் ஏதாவது திங்ஸ் வாங்குவீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி கொட்டை வகைகள் இந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு தருவாங்க. அதை வாங்கிட்டு மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் கேனுக்குள்ளே அந்த கவரை விட்டுட்டு இந்த கவரை நல்லா எடுத்து விட்டுட்டு மூடியை நல்லா டைட் பண்ணி போட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் இது போட்டு வைக்கிறதுக்கு எதுவும் கிடைக்காத டைமில் இந்த மாதிரி வாட்டர் கேனை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே எதுவுமே போகாமல் பத்திரமா இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, ரவை மீதி ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய நாள் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே பூச்சியெல்லாம் விழுந்துடும். அந்த பூச்சியெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ரவையை கொஞ்சம் நேரம் ஃபேனில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே பூச்சி வண்டு எதுவுமே வராது. இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நாள் ஆனால் கூட வண்டு விழாமல் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு உரிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும். இன்னும் கொஞ்சம் பூண்டாக இருந்தால் உரிச்சிடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்காக நிறைய பூண்டு வந்து உரிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பூண்டை வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுடுங்க. 10 நிமிஷம் போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து உரிக்கும் போது ஈஸியாக வந்து அந்த தோலெல்லாம் வந்துடும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கான டிப்ஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.